ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மை சேனல். இன்றைக்கி நம்ம ஒரு முக்கியமான வீடியோ பார்க்க போகிறோம். நம்மள எல்லோரும் என்ன செய்வோம், ஒரு கிச்சன் வேஸ்ட்டெல்லாம் நம்ம எடுத்து சேகரித்து வச்சு நம்ம ஒரு 2 நாள் கழித்து செடிகள் கொண்டு போய் ஊற்றிட்டு வந்துடுவோம். அப்படி தான் நம்ம டெய்லி செஞ்சிட்ருப்போம். ஆனால் இப்போ மழை காலத்தில் நிறைய பேர் என்ன பண்ணிகிட்ருப்பீங்க, 2 நாள் வச்சுருந்தா புழு வச்சிருதுன்னு சொல்லி நம்ம கீழே தான் கொட்டிக்கிட்டு இருக்கோம். அந்த மாதிரி உங்களில் நிறைய பேர் அப்படி தான் பண்ணிகிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி பண்ண தேவையில்லை. இனிமேல் நம்ம சேவ் பண்ணி அதையும் நம்ம உரமாக்க முடியும். அதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாரெல்லாம் புதுசாக இருக்கீங்களோ அவங்களாம் போய் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கன் பக்கத்தில் பெல் ஐக்கன் இருக்குது, அதை கிளிக் பண்ணிவிட்டு வந்துடுங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் சேரும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா, இந்த பக்கெட்டில் இருக்கிற தண்ணி ஒரு 3 நாள் 4 நாள் நல்லா புளிக்க வச்ச தண்ணி. இது நல்லா க்ளோஸ் பண்ணி வச்சுருந்தேன் மூடி போட்டு. அதனால் பாருங்கள், ஒரு புழு கூட வரல, க்ளீனாக இருக்குது. ஆனால் புளிச்ச வடை மட்டும் நல்லா புளிச்ச வடை வருது. இப்போ அதில் நான் ஒரு 4 ஸ்பூன் நாட்டு சர்க்கரை சேர்த்துடுறேன். ஒரு 4 ஸ்பூன் நாட்டு சர்க்கரை சேர்த்துட்டு நல்ல மரக்கரண்டியோ இல்லை குச்சியோ வச்சு நல்லா கலக்கி விட்டுடலாம். இதில் நம்ம கழனி தண்ணியும் போடலாம், கஞ்சி போடலாம், பழைய சாப்பாடு, டீத்தூள், காய்கறி கழுவின தண்ணி, எதுவாக இருந்தால் அதில் போடலாம். நம்ம காய்கறி கழுவின தண்ணி, கிச்சன் வேஸ்ட் எல்லாமே போடலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு மூடி போட்டு க்ளோஸ் பண்ணிவிட்டு நல்லா டைட்டாக மூடிட்டு ஒரு ஓரமாக எடுத்து வச்சிடலாம். இதில் ஒரு கொசு கூட போயிடக்கூடாது, அந்தளவுக்கு நல்லா டைட்டாக மூடிடுங்க. அதுக்கப்புறம் அடுத்த வாரம் எடுத்து நம்ம மறுபடியும் நல்லா கலந்து விட்டுட்டு மறுபடியும் மூடி போட்டு நல்லா டைட்டாக மூடிட்டு உரமாக வச்சிடலாம். இதே மாதிரி ஒரு மாதம் 1.5 மாதத்துக்கு நம்ம வச்சு யூஸ் பண்ணலாம். இப்போ மழை நின்றவொன்னே நீங்கள் நல்லா மக்கிரும். மழை நின்றவொன்னே எடுத்துகிட்டு போய் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் நிறைய தண்ணி ஊற்றி டைலட் பண்ணி நம்ம கலந்து எல்லா செடிகளுக்கும் ஊற்றி விட்டோம்னா செடிகளில் நல்லா பூ பிஞ்சுலாம் கொட்டாமல் நல்லா சூப்பராக வரும். இப்போ அதே மாதிரி இன்னொரு பாத்திரத்துலையும் அந்த மாதிரி கலந்து வச்சுருக்கேன் பாருங்கள். இது வச்சுமே 2 நாள் ஆச்சு, ஒரு புழு கூட வரல பாருங்கள். நல்லா புளிச்சு போய் நல்லாயிருக்கு. இப்போ இதுலேயும் நம்ம நாட்டு சக்கரை ஒரு 4 ஸ்பூன் கலந்துக்கலாம். நீங்கள் இன்னும் அதிகமாக சேர்த்துக்கிட்டாலும் நல்லது. இன்னும் அதிகமாக சேர்த்துக்கிட்டாலும் ரொம்ப நாள் இருக்கும், நல்லாயிருக்கும். இப்போ இதில் நம்ம நாட்டு சக்கரை சேர்க்கறதுனால நம்ம உள்ளேயே நம்மளுக்கு நல்லா மக்க வைக்கிது. நாட்டு சக்கரை நிறைய நுண்ணுயிர் பெருக்கம் அடைய வைக்கிது. இப்போ கெட்ட பாக்டீரியா இருந்ததுன்னா கெட்ட பாக்டீரியாவை நல்ல பாக்டீரியா சாப்பிட்டு நம்மளுக்கு நல்ல மக்க வைக்கும். ரொம்ப நாள் நம்ம கெட்டு போகாமல் நல்லா மக்க வச்சு அது உள்ளே நமக்கு உரமாக தயாரித்து கொடுத்துரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் கொடுத்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். செஞ்சு பார்த்து